Hi friends, welcome to TNPSC 100 யூடியூப் சேனல். ஸோ இப்போ பாலிமர் நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வேக்கான ஒரு இது வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதோடைய வீடியோ தான் வந்து போட போகிறோம். ஸோ ரயில்வே வந்து என்டிபிசின்னு எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ அதோடைய லெவல் 1 அந்த தேர்வோடைய முடிவை வந்து நிறுத்தி வைப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது போஸ்ட்பான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்ன மாதிரி சொல்ல வராங்கன்னு சொல்லி தெரில. ஆக்சுவலி ஆல்ரெடி வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஸ்டேஜுக்குமே பார்த்திங்க அப்படின்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 4, 5, 6 அப்படின்ற மாதிரி பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணி அதுக்கு வந்து எக்ஸாமினேஷனுமே கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ இப்போ வந்து அந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தேர்வில் வந்து முறைகேடு நடந்ததாக பீகாரில் தேர்வர்கள் போராட்டம் நடத்தியதால் ரயில்வே நடவடிக்கை. முறைகேடு குறித்து ஆய்வு செய்து அறிக்கை தர குழு, அதாவது ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அறிவிப்பு. தொழில்நுட்பம் இல்லாத பிரிவுகள் லெவல் 1 தேர்வு முடிவுகளை நிறுத்தி வைத்தது ரயில்வே அமைச்சகம். சரியா? ஸோ வந்து நார்த்தில் பயங்கரமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்கு சொன்னார், என்னாச்சுன்னு தெரில ஆக்சுவலி. ஆனால் வந்து ஏமாற்றிருக்காங்கன்றது வந்து நமக்கு வந்து தெரியும் வச்சுக்கோங்களேன். அது ஒரு வெளிப்படையாக தெரிலனா கூட கண்டிப்பாக தெரியும். ஏன்னா லெவல் 1க்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப்ஸ்லாம் வந்து வச்சிருக்கவே கூடாது. பயங்கரமான கட் ஆஃப் வச்சு இது பண்ணியிருக்கானுங்க. ஸோ அது என்ன இதுன்னு சொல்லி தெரியல. அங்கே வந்து ஏமாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இந்த ரயில்வே சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து ஒரு சேதம் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். ஸோ அதனால் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு கமிட்டி வேறு வந்து புதுசாக வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த கமிட்டி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஃபைனல் பண்ணுற மாதிரி ப்ரெஸ் டெஸ்ட் ஆஃப் இந்தியா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரயில்வேஸ் ஹேஸ் ஃபோர்ஸ்டு கமிட்டி டு எக்ஸாமின் கிரீவன்ஸ் டு ப்ரொடெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் அது போட்டுட்டு ரயில்வே சஸ்பென்ஸ் என்டிபிசி அண்ட் லெவல் 1 எக்ஸாம்ஸ் ஆஃப்டர் ப்ரொடெஸ்ட் பை எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து குரூப் டியோடைய 2வது ஸ்டேஜுமே வருது. பார்த்திங்கன்னா குரூப் டிக்கு 2 ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து மறுபடியும் வந்து யோசிப்பாங்களா என்னன்னு தெரில. அப்புறம் வந்து என்டிபிசியோடைய 1 அந்த ரிசல்ட்டை வந்து ரிவைஸ் பண்ணி மறுபடியும் ரிலீஸ் பண்ணுவாங்களா? அப்படி இல்லைனா வந்து என்டிபிசியோடைய லெவல் 2க்கு வந்து டேட் வந்து கொஞ்ச நாள் சொல்லிவிட்டு இந்த ப்ராப்ளம்லாம் முடிச்சுட்டு சொல்லுவாங்களா என்னன்னு சொல்லி தெரில. ஸோ அஃபிஷியலாக வந்து வரட்டும். ஸோ இது வந்து இப்போ பாலிமர் நியூஸில் ஓடிச்சு, ப்ளஸ் இதில் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்குற ஒரு வீடியோ தான். ஸோ வந்து இது பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கிளியராக. சரியா? ஸோ கண்டிப்பாக வந்து நான் வந்து பின் பண்ணி வச்சுக்கிறேன். அஃபீஷியல் வரட்டும், வந்தால் எல்லாருக்கும் வந்து கிளியராக தெரியும். அன்அகாடமி இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 5 கோடி மக்களுக்கு மேலே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில். உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் எஜுகேட்டரை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏகப்பட்ட கிளாஸஸ் வந்து ஃப்ரீயாக பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நிறைய ப்ளஸ் கிளாஸஸ்மே இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் பார்த்திங்க அப்படின்னா டெய்லி டெஸ்ட் இருக்குது, வீக்லி, மந்த்லி, அப்புறம் வந்து சப்ஜெக்ட் வைஸு ஏகப்பட்ட டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து வரும். ஆன்லைன் கிளாஸில் வந்து நீங்கள் ஹேண்ட் ரைஸ் பட்டன்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். ஆஃப்லைன் வீடியோஸுமே பார்த்துக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அன்அகாடமி வந்து உங்களுக்கு வந்து ஃபீச்சர் பண்ணுறாங்க. இது வந்து ஃப்ரீயாகவும் இருக்குது, ப்ளஸ் கிளாஸாகவும் இருக்குது. ப்ளஸ் கிளாஸ்னால் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய கோடு SRTN10 அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 10% ஃப்ளாட்டான ஒரு ஆஃபர் கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்க்குறீங்க, ஃப்ரீயாக டெஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா லிமிட்டடாக வந்து எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் போய் அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். டவுட்டாக இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. ஆப்புக்குள்ளே போய்ட்டு சப்ஸ்கிரைப்புக்குள்ளே போய்ட்டு SRTN அப்படின்ற கோடை கொடுத்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட பேட்ச் கோர்ஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு போயிட்டுருக்கு, குரூப் 2க்கு போயிட்டுருக்கு, குரூப் 4 போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து டெய்லி வந்து 20 கொஸ்டின் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஃப்ரீ தான், எப்போ அட்டன் பண்ணலாம். 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் சீரிஸ் ஓடிட்டுருக்கு, தமிழ் டெஸ்ட்டு ஓடிக்கிட்டுருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் ஓடிக்கிட்டுருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சண்டே ஆனால் வந்து ஒரு ஃபுல் கொஸ்டின்ஸ் வந்து ஓடிக்கிட்டுருக்கு. குறிக்கோள் அப்படின்ற பேட்ச், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேட்ச் வந்து உங்களுக்கு ஓடிக்கிட்டுருக்கு. எல்லாமே வந்து ஃப்ரீயாகவும் இருக்குது, பெய்டாகவும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.